வெல்கம் டு சரண்துறை விலாஸ் சேனல். நீங்கள் இப்போ பார்க்க போகிறது சுவையான சீரக சம்பாவில் சிக்கன் பிரியாணி தான். பார்க்குறப்பே நாக்குறுது. இன்க்ரீடியன்ஸ் பார்ப்போமா? பெரிய வெங்காயம் நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், ஒரு சின்ன லெமன். சிக்கன் நல்லா மஞ்சள் உப்பு போட்டு நல்லா கழுவி வச்சுக்கோங்க. கொத்தமல்லி, புதினா, தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, 2 ஏலக்காய். ரொம்ப நிறையா போடாதீங்க, கம்மியாக போடுங்க. தயிர் பாக்கெட்டு, இதெல்லாம் எல்லாமே அரைக்கிறதுக்கு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், முந்திரி, கல்பாசி. பட்டை நம்ம எல்லாமே பிரியாணி தகுந்த மாதிரி போடணும். பட்டையோட கம்மியாக கிராம்பு, கிராம்போட கம்மியாக ஏலக்காய் போட்டுக்கோங்க. கல்பாசி ரவுண்டு போட்டால் போதும். நிறையா போட்டால் வாசம் வேறு டேஸ்ட்டே மாறிடும். இதோட சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயம், காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய். இன்றைக்கி தக்காளி சேர்க்காம தான் பிரியாணி செய்ய போகிறோம். இஞ்சி பூண்டு, பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. அதோட 2 புதினா இலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்த்துடாதீங்க. கசகசா சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடணும். குறைன்னு இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக அரைச்சிடணும். இப்போ அடுப்பில் நம்ம குக்கரை ஹீட் பண்ணிடுவோம். நல்லா குக்கர் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம கடலை எண்ணெய் யூஸ் பண்ணி தான் நான் பிரியாணி செய்ய போகிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன அளவு எல்லாமே கரெக்டாக போடுங்க. நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சிருந்த எல்லாத்தையும் இதில் போட்டுக்கோங்க. 4 பெருஞ்சீரகம், ஏலக்காய், பட்டை, கிராம்பு, இலை. அதோட சேர்த்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம். அதுக்கு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வெங்காயம் வதக்கிடணும். உப்பு நம்ம வெங்காயம் வதங்குற அளவுக்கு மட்டும் உப்பு போடுங்க, ஜாஸ்தி போட்டுறாதீங்க. நல்லா வெங்காயம் இந்த மாதிரி வதங்கியிருக்கணும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா தீய விடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை போட்டுக்கணும். நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். அதுவும் அடியில் பிடிக்கும். ஸோ அதனால் கை விடாமல் கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணிக்கணும், சிக்கன் ஆட் பண்ணிக்கணும். சிக்கனை நல்லா ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். சிக்கனும் அந்த மசாலாவும் நல்லா சேர்கிற மாதிரி நல்லா வதக்கிக்கணும். இப்போ சைட்லேயே நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி ஊற வச்சிடலாம். நான் அரிசி முன்னாடியே ஊற வைக்கல, இப்போ தான் ஊற வைக்க போகிறேன். இன்றைக்கி 4 கப் ரைஸ் நான் எடுத்திருக்கேன் சீரக சம்பாவில். இது ஒரு பழைய அரிசி பேக்கெட்டில் போட்டிருந்தனால 1 கப்புக்கு குக்கரில் வைக்கிறதுனால 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி ஊற்றணும். இப்போ நம்ம குக்கரில் இந்த ஸ்டேஜில் புதினாவையும் மல்லியும் ஆட் பண்ணி ஒரு தடவை கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு அரிசியை நல்லா கழுவி இப்படி ஊற வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் ஊறன்னு தேவையில்ல. நான் சிக்கன் போட்டதுக்கப்புறம் தான் அரிசி ஊற வைக்கிறேன். இப்போ சிக்கன் நல்லா வதங்கிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். 1 கப் ரைஸுக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நான் மொத்தம் 4 கப் ரைஸ்னால 7.5 கப் தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி அதிலே நம்மளுக்கு தண்ணி கொஞ்சம் இருக்கிறதுனால 1/2 கப் கம்மியாகவே ஊற்றிருக்கேன். இந்த தண்ணி ஊற்றுறப்பே நம்ம இந்த தயிரையும் அந்த தண்ணியோடு சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டேன். எதுக்குன்னு தயிர் நான் தனியாக ஆட் பண்ணலை. ஸோ அந்த தண்ணி நம்ம கழுவி வச்சுருக்க அந்த மசாலா அரைச்சி வச்சுருக்க தண்ணியோடு தயிரையும் மிக்ஸ் பண்ணிவிட்டேன். பத்தாவதுக்கு நம்ம அரிசி கழுவுன சீரக சம்பா ரைஸ் கழுவுன அந்த கழுவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வாசம் நல்லாயிருக்கும். ஸோ தண்ணி நல்லா கொதிச்சோன்னே நம்ம கழுவி வச்சுருக்க ரைஸை நல்லா வடிகட்டி எடுத்து அதில் போடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ உடனே மூட வேணாம், நல்லா கொதிக்கணும். ரைஸ் ஒன்று சேர்ந்த மாதிரி வரணும். இந்த ஸ்டேஜில் லெமனை நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. கொட்டையை எடுத்துகிட்டு உப்பு காரம்லாம் பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா ஒரு தடவை லைட்டாக கிண்டி விட்டுட்டு நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். நான் விசில் போடாமல் தம்மிலே தான் வைக்க போகிறேன். அதனால தான் நான் கொதிச்சதுக்கப்புறம் மூடி போட்டு மூடுறேன். தம்மில் 15 மினிட்ஸ் வச்சதுக்கப்புறம் நம்ம சுவையான பிரியாணி ரெடி. சீரக சம்பா மெதுவாக ஒவ்வொரு அடியிலேருந்து லைட்டாக எடுத்து விட்டு எல்லா மசாலாவும் படுற மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், லைட்டாக நம்ம நெய் நம்ம தாளிக்கிறப்ப ஆட் பண்ணலை. வேணால் நம்ம தாளிக்கிறப்ப நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். பாதி எண்ணெய் பாதி நெய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நான் நெய்யை சுற்றி போட்டுட்டு ஒரு தடவை கொஞ்சம் மூடி வச்சுட்டேன். இப்போ நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி. பிரியாணி ரொம்ப அருமையாகவே வந்துருந்துச்சு. சாப்பிட்ட பசங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். தேங்க்யூ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.